உலகமெங்கும் வாழ மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. 2022க்கான Yamaha MT-15 பைக் இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து விரிவான தகவல்களை தான் இன்னைக்கு இருக்க இந்த பதிலா பார்க்க போறோம். மேம்படுத்தப்பட்ட புதிய 2022க்கான Yamaha MT-15 வெர்ஷன் 2.0 பைக் ஒரு வழியா இந்திய சந்தையில இப்போ விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. Yamaha MT-15 வெர்ஷன் 2.0 பைக்கிற்கான முன்பதிவுகளை ஏற்கக்கூடிய பணி ஏற்கனவே தொடங்கப்பட்டு விட்டதா தகவல்கள் கிடைச்சு. இந்த சூழல்ல தற்போது இந்த புதிய மாடல் அதிகாரப்பூர்வமாக விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 2022 Yamaha MT-15 வெர்ஷன் 2.0 பைக்குடைய விலை பார்த்தீங்கன்னா 1,59,000 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இது புதுடில்லி எக்ஸ்ஷோரூம் அப்படிங்கிற விலை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பழைய மாடலுடைய ஷார்ப்பான ஸ்ட்ரீட் ஃபைட்டர் டிசைனை புதிய மாடல் அப்படியே தக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். டிசைனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாற்றங்களை மட்டுமே இவங்க செஞ்சிருக்காங்க. 2022 Yamaha MT-15 வெர்ஷன் 2.0 பைக்கின் முன்பகுதியில கோல்டு கலர்ல இருக்கக்கூடிய 37mm USD ஃபோக்ஸ்கள் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாக்ஸ் செக்ஷன் ஸ்விங் ஆர்மும் உங்களுக்கு இதுல வழங்கியிருக்காங்க. பாக்ஸ் செக்ஷன் ஸ்விங் ஆர்ம் பதிலா புது விதமான அலுமினியம் ஸ்விங் ஆர்ம் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இது மோட்டோ ஜிபி மனதில் வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு பைக்கா நமக்கு தெரிய வருது. ஆனா டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம் Yamaha நிறுவனத்தால் தொடர்ந்து வழங்கப்பட்டு இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். சேசஸ்ல செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் காரணமா புதுவிதமான மாடலுடைய லுக்கு வந்து கொஞ்சம் கையாளுமை இந்த மாதிரியான சில விஷயங்கள் இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி 2022 மாடலுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் புதுவிதமான முழு டிஜிட்டல் LED யூனிட்டோட வழங்கியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இக்னிஷனை ஆன் செய்யும் பொழுது வெல்கம் மெசேஜ் ஒன்ன இது காண்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 2022 மாடல்ல 150cc லிக்விட் கூல்ட் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் வழங்கியிருக்காங்க. இந்த இன்ஜின் 18.4 BS பவரையும் 14.1 நியூட்டன் மீட்டர் டார்க் திறனையும் உருவாக்கக்கூடியதா டிரான்ஸ்மிஷன் பணிகளை பொறுத்த வரைக்கும் இருக்கு. 6 ஸ்பீட் கியர் பாக்ஸும் அவங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்லிப் மற்றும் ஆக்சிஸ் கிளட்ச் வசதிகளும் இதுல வழங்கியிருக்காங்க. பிரேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த பைக்குடைய 2 சக்கரங்கள்லயும் சிங்கிள் டிஸ்க் பிரேக்குகள் கொடுத்திருக்காங்க. முன்பகுதியில 282mm டிஸ்க் பிரேக்கும் ரியரை பொறுத்த வரைக்கும் 220mm டிஸ்க் பிரேக்கும் வழங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிங்கிள் சேனல் ABS வசதியும் இதில் இடம்பெற்றிருக்கு. அதே நேரத்தில் 2 விதமான புது கலர் ஆப்ஷன்களை வழங்குறாங்க. இந்த 2022 மாடல் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது சியான், ஸ்ட்ராம் மற்றும் ரேசிங் ப்ளூ அது மாதிரியான கலர்ஸ்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை ஐஸ், ஃப்ளோ, வெர்மிலான் அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டாலிக் பிளாக் மற்றும் இந்த மாதிரியான கலர் ஆப்ஷன்கள்ல இந்த பைக்குகள் தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு மென்ஷன் நோட் பண்ணியிருக்காங்க. இந்திய மார்க்கெட்ல Yamaha MT-15 வெர்ஷன் 2.0 பைக்கு நேரடி போட்டி எந்த பைக்கும் இல்லை இனி வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் KTM 125 டியூக், TVS Apache RTR 164V ஆகிய இந்த பைக்குகளோட Yamaha MT-15 வெர்ஷன் 2.0 பைக்குக்கு நெருக்கமான ஒரு போட்டியாளர்களா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மார்க்கெட்ல. இந்திய இளைஞர்கள் மத்தியில Yamaha MT-15 பைக் ஏற்கனவே மிகவும் பிரபலமான ஒரு மாடலா இருக்குதுங்க. இந்த பைக்கோடைய மேம்படுத்தப்பட்ட மாடல் இந்திய இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கணும் சொல்ல முடியும். இந்த புதிய மாடல் பைக் எப்போது விற்பனைக்கு வரும் என பலரும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த சூழல தான் Yamaha MT-15 பைக்குடைய புதிய வெர்ஷன் அதிகாரப்பூர்வமா தற்போது விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த புதிய வெர்ஷன் காரணமா MT-15 பைக்குடைய விற்பனை இந்தியாவில் அதிகரிக்கும் அப்படின்னு Yamaha நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. Yamaha நிறுவனத்துடைய இந்த எதிர்பார்ப்பதற்கான பதில் வரக்கூடிய சில மாதங்கள்ல விற்பனை எண்ணிக்கை மூலமா நமக்கும் தெரிய வரும். கண்டிப்பா இன்னைக்கு பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ஆடோமொபைல் சார்ந்த பதிவுடன் சந்திக்கிறேன். இதுவரை உங்களது விடைபெறுவது விஜய். நன்றி, வணக்கம்.